வணக்கம் நண்பர்களே, நாம் இன்றைக்கி பார்க்க போகிற வண்டி என்னென்னு கேட்டிங்கன்னா ஜான் டீர் 5204 டிராக்டர் ஒன்று சேல்ஸுக்கு வந்துருக்குங்க. இதை பற்றி தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ பார்த்துருக்க நண்பர்கள் உடனே சப்ஸ்கிரைப் பண்ண கிளிக் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. ஆல்ன்ற ஆப்ஷன் செட் பண்ணிட்டீங்கன்னா நான் போடுற ஒவ்வொரு வீடியோ உங்கள் ஃபோனுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். உங்களுக்கு வேணுங்கிற டிராக்டர் இம்ப்ளிமெண்ட்ஸ் நீங்கள் வாங்கி உடனே பயன்படுத்திக்க முடியும். உங்கள்கிட்ட ஏதாவது டிராக்டர், ஜேசிபி, ரொட்டவேட்டர், டிப்பரு, கல்டிவேட்டர் ஏதாவது சேல்ஸுக்கு இருந்தாலும் கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நாம் உங்களுக்கு சேல்ஸ் பண்ணி கொடுத்துலாம் நண்பர்களே. இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்க வண்டியோட மாடல்னு பார்த்தீங்கன்னா 2011 லாஸ்ட்டுங்க, 2012 ரெஜிஸ்ட்ரேஷனுங்க. வண்டியோட ஓனர்னு பார்த்தீங்கன்னா சிங்கிள் ஓனர் வண்டிங்க, ஒரே ஓனர் வண்டிங்க. வண்டியோட டயர் கண்டிஷன் பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட் டயர் வந்து ஃபுல் பட்டனுங்க, ரீபெல்ட்டு. பேக் டயர் பார்த்தீங்கன்னா ஒரு 50% தாங்க இருக்கும், ரீபெல்ட்டுங்க. 4 டயருமே நல்ல குட் கண்டிஷனில் தாங்க இருக்குது. வண்டியோட எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்கில் பார்த்தீங்கன்னா பம்பரு, ஊக்கு பெட்டு ரெண்டுமே அவைலபிளாக இருக்குங்க. டயர் எல்லாமே பார்த்துக்குங்க, எல்லாமே ஒரிஜினல் பெயிண்ட்டு தாங்க. பெயிண்ட் டச்சப் வந்து பம்பரில் மட்டும்தாங்க பெயிண்ட் அடிச்சிருக்காங்க, மற்றபடி பெயிண்ட் டச்சப் எங்கேயுமே கிடையாது. வண்டி ஃபுல் அண்ட் ஃபுல் ஒரிஜினல் பெயிண்ட்டு தாங்க. வண்டி பார்த்திங்கன்னா ஒரே ஓனர், ஓன் யூஸ் மட்டும்தாங்க ஓட்டிகிட்டு இருந்திருக்காங்க. ரொம்ப கம்மியான ஹவர்ஸ் தான் ஓடி இருக்கிறதா வண்டி ஓனர் சொல்லியிருக்காரு. தேவை இருக்கிற நண்பர்கள் வீடியோவை ஃபுல்லாக பார்த்துட்டு கான்டாக்ட் நம்பர் கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இருக்குங்க. கான்டாக்ட் பண்ணிவிட்டு நேரில் போய்ட்டு வண்டியை ஓட்டி பார்த்துட்டு எடுத்துக்குங்க. இந்த வண்டி பார்த்திங்கன்னா 50 ஹெச்பி வருங்க. 5204 பார்த்திங்கன்னா 50 ஹெச்பி வருங்க. இந்த வண்டி பார்த்திங்கன்னா டபுள் பிடிஓ வருங்க. 540, 540E எக்கனாமி 2 பிடிஓ வருங்க. இந்த வண்டி பார்த்திங்கன்னா நிறைய பேர் விரும்பி எடுக்கிற வண்டிங்க. 2012 லாஸ்ட் வரைக்கும் மட்டும்தாங்க இந்த ஜான் டீர் பிளாக் இன்ஜின் வந்தது, எல்என்டி இன்ஜினு. தேவை இருக்கிற நண்பர்கள் மிஸ் பண்ணாமல் இந்த வண்டி வாங்கி பயன்படுத்திங்க. இந்த வண்டி பார்த்திங்கன்னா நல்ல டீசல் சிக்கனம் கொடுக்குங்க, ஓட்டுறதுக்கு நல்லா இருக்குங்க இந்த வண்டி. இந்த வண்டி இருக்கக்கூடிய லொக்கேஷன் பார்த்திங்கன்னா தருமபுரி மாவட்டத்தில் தாங்க வண்டி இருக்குது. வண்டி ரொம்ப தெளிவான வண்டிங்க. இன்ஜின், கீர், கிரவுண்ட் எல்லாமே தெளிவாக இருக்கும். தேவையுள்ள நண்பர்கள் நேரில் போயிட்டு நல்லா ஓட்டி பார்த்துட்டு எடுத்துக்குங்க. ஏதாவது மெக்கானிக் இருந்தாங்கன்னா அவங்கள கூட கூப்பிட்டு போயிட்டு நீங்கள் எல்லாமே செக் பண்ணி பார்த்துட்டு கூட எடுத்துக்கலாம். இந்த வண்டிக்கு கேட்கக்கூடிய விலைன்னு பார்த்தீங்கன்னா 4 லட்ச ரூபா கேட்குறாருங்க. நேரில் போய் பேசும்போது ஒரு 5-10 முன்ன பின்ன அனுசரித்து கொடுக்கலான்னு சொல்கிறாரு. தேவை இருக்கிறவங்க மட்டும் கால் பண்ணிங்க, ஒரு 5-10 தாங்க அனுசரித்து கொடுப்பேன்னு சொல்லியிருக்காரு வண்டி ஓனரு. தேவையுள்ள நண்பர்கள் மட்டும். இந்த வண்டியோட ஆப்ஷனல்ஸ் பார்த்திங்கன்னா டபுள் கிளச்சு, பவர் ஸ்டேரிங், ஆயில் பிரேக்கு, ஃபுல் ஆப்ஷனல் வண்டிங்க. வண்டியோட பிடிஓ டைப் பார்த்திங்கன்னா 540, 540E 2 பிடிஓவுமே இருக்குங்க. எக்கனாமி பிடிஓ ரெண்டுமே இருக்குங்க. பேலர் ரொட்டவேட்டர் பர்ஃபார்மன்ஸுக்கு இந்த வண்டி ரொம்ப சூப்பராக இருக்குங்க. பேலர் ரொட்டவேட்டர் இது மட்டும் நான் அதிகமாக ஓட்டுவேன் அப்படிங்கிறவங்க இந்த வண்டி தாராளமாக எடுக்கலாங்க. நல்ல பர்ஃபார்மன்ஸ், நல்ல டீசல் மைலேஜ் கொடுக்குங்க. இந்த வண்டி நல்ல டீசல் சிக்கனம் கொடுக்குங்க. தேவை இருக்கிற நண்பர்கள் மிஸ் பண்ணாமல் இந்த வண்டியை வாங்கி பயன்படுத்திக்கிங்க. உங்கள்கிட்ட ஏதாவது டிராக்டர், ஜேசிபி, ரொட்டவேட்டர் இந்த மாதிரி இம்ப்ளிமெண்ட் சேல்ஸ்க்கு இருந்தாலும் கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நாம் உங்களுக்கு சேல்ஸ் பண்ணி கொடுத்தலாம் நண்பர்களே. தேவை இருக்கிறவங்க இந்த வண்டியை வாங்கி பயன்படுத்திக்கிங்க. நல்ல தெளிவான வண்டி, ஷோரூம் பீஸ் வண்டிங்க. நன்றி நண்பர்களே. மற்றொரு வீடியோ பதிவில் சந்திப்போம்.